கோபி இப்போ காத்து எப்படி வீசுது கோபி? காற்று வந்து அப்படி அப்படி வீசுகிறது திரு ரமேஷ். வேற எப்படி வீசுது? வேற வந்து அப்படி வீசுகிறது ரமேஷ் அவர்களே. இன்னும் கொஞ்ச நாட்கள் எப்படி அந்த காத்து வீசும் நினைக்கிறீங்க? அது எப்படியாக இருக்கும் என்றால் அப்படி வருவதற்கான வாய்ப்பு இருக்கு ரமேஷ். காத்து வந்து காற்றின் வேகம் குறைந்தால் எப்படி இருக்கும் கோபி? அப்படி இருக்கும் ரமேஷ். ஓகே. இன்னும் குறைந்து எப்படி இருக்கும் தெரியுமா ரமேஷ்? அதாவது காத்தே இருக்காது, அந்த மாதிரி காதில் கேட்காத அளவிற்கு காற்று சவுண்ட் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு ரமேஷ். நன்றி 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 நன்றி. வைடா வைடா.